ஒரு பெரும் ஆற்றின் கரையில் அடர்ந்த காட்டில் ஒரு புத்திசாலி குரங்கு வாழ்ந்து வந்தது. குரங்கு ஆற்றின் மறுபுறம் செழிப்பான காட்டை பார்க்க விரும்பியது. ஆனால் ஆற்றை கடக்க பயந்தது. ஒரு நாள் ஒரு முதலை குரங்கிடம் நாவல் பழம் கேட்டது. குரங்கு மகிழ்ச்சியுடன் கொடுத்தது. பழம் மிகவும் இனிமையாக இருந்ததால் முதலை குரங்கின் ஈரல் இன்னும் சுவையாக இருக்கும் என எண்ணி அதை ஏமாற்ற திட்டமிட்டது. நண்பா, என் முதுகில் ஏறி வா, மறுபுறம் இன்னும் அதிக பழங்கள் கிடைக்கும் என்று முதலை சொன்னது. நம்பிய குரங்கு முதலை முதுகில் ஏறியது. நடு ஆற்றில் முதலை உண்மையை வெளிப்படுத்தியது. நான் உன்னுடைய ஈரலை சாப்பிடப் போகிறேன். அதற்கு குரங்கு புத்திசாலித்தனமாக, என் ஈரலை மரக்கிளையில் வைத்துவிட்டு வந்தேன், முதலில் கரைக்கு செல் என்று கூறியது. முதலை அதை நம்பி கரைக்கு சென்றதும் குரங்கு விரைவாக மரத்திற்கு பாய்ந்து ஏறியது. முட்டாள் முதலையே, உடலிலிருந்து ஈரலை பிரிக்க முடியுமா என்று கிண்டல் செய்தது. முதலை ஏமாந்து திரும்பியது. Yeah.